Do step 9 word building and 10. இப்போ வேர்ட் பில்டிங் என்று சொல்கிறதோ இது ஆக்டிவிட்டி. ஒவ்வொரு முறையும் நாங்கள் இந்த சத்தங்கள் எழுத்துக்களோட விளையும் போது அட்டையிலேயே காட்டி அதை சேர்த்து பிரித்து செய்யும் பொழுது அது நன்கு மனதில் பதியும். இந்த ஆக்டிவிட்டியால் முக்கியமாக ஒரு மொழியை கற்றும் பொழுது அதன் சத்தங்களோட விளையாடுறது, அடுத்து வருவது அந்த ஆக்டிவிட்டீஸ். அந்த இந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் ஒருக்கா அவர்களுக்கு காட்டினால் போதும், அவர்களே அந்த சத்தங்களை சேர்த்து பிரித்து சொற்களை உருவாக்கலாம். அப்போ இதில் முதல் என்ன நடக்குது, முதல் நீங்கள் ஓரலாக அவர்களுக்கு அதிக ஆர்வத்தை அதை கேட்கும் வாய்ப்பை உருவாக்குன்றீர்கள். இந்த மாதிரி வாய்ப்பு மிகவும் முக்கியமானது. சத்தங்கள் மொழி என்பது சத்தங்கள். அந்த சத்தங்களை கேட்டு கேட்டு கேட்டுத்தான் அதிலே அவர்கள் ஊறினால்தான் அவர்களுக்கு அந்த சத்தங்கள் நன்கு பதிந்தால் அது தானாகவே அவர்களை அறியாமல் அந்த சத்தங்களை அவர்கள் சொற்களிலே கண்டுபிடிக்க முடியும். அதன் பின்பாக அந்த சத்தங்களை அட்டையிலே பிரித்து பிரித்து அதை எப்படி செய்வதென்று ஒரு முறை அறிமுகம் செய்வது இங்கே மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் அது ஒரு பாடம் இல்லை, அது எப்படி செய்ய வேண்டும் என்று சிந்தனையை தூண்டுவது தான் இந்த அறிமுகம் செய்கிறது ஆக்டிவிட்டியை. அதை செய்யும் பொழுது அவர்களே சிந்தித்து சிந்தித்து செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு மனதிலே ஒரு கான்ஃபிடென்ஸ், தே ஆர் ஏபிள் டு, தங்களால் முடியும் என்ற ஒரு இதை கொடுப்பது, கான்ஃபிடென்ஸை கொடுப்பது தான் இந்த ஆக்டிவிட்டிக்கின்ற வேலை. ஸோ இதை படிப்பாக கொடுக்காமல் அதை எப்படி செய்கிறது என்று கொடுக்கறது தான் முதற்கா. ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸை நீங்கள் அட்டை பெருசு எல்லாம் வேணுமென்று இல்லை, எந்த பேப்பர் கிடக்குதோ துண்டாக வெட்டி சேர்த்து பிரித்து இல்லை அட்டையில் செய்தீர்கள் என்றால் அவற்றை பக்குவமாக எப்படி அதை நாங்கள் கையாள வேண்டும் என்று அறிமுகம் செய்வது மிகவும் முக்கியம். ஏனென்றால் ஒரு அட்டையில் நீங்கள் செய்தீங்கள் என்றால் குழந்தைகள் அதை 10 வருஷம், சின்ன குழந்தைங்க 3 வயசு குழந்தைக்கு கூட எப்படி அதை கையாள வேண்டும் என்று சொல்லி கொடுத்தால் அந்த அட்டைகள் 10 வருஷத்துக்கும் போகும். ஸோ நீங்கள் நினைக்காதீங்க குழந்தைகள் என்றால் பிச்சு போடுவது தான், இல்லை, அது பெரியவர்களுடைய எண்ணம். ஆனால் எப்படி அதை கையாள வேண்டும் என்று சொன்னால் எந்த குழந்தையும் மிகவும் அழகாக கையாளும். ஸோ அட்டையில் வர்ற விளையாட்டுகள் மிகவும் முக்கியமானது. ஒவ்வொன்றுக்கும் பேப்பர் அல்லது அட்டையில் நீங்கள் செய்து அவற்றை ஒழுங்காக பேக்கெட்டாக நீங்கள் வைத்தீங்கள் என்றால் அவர்கள் அதை எடுத்து பார்த்து விளையாடி உட்கார்ந்து அதை அதனுடன் வேலை செய்து பின் அதை ஒழுங்காக வைப்பது தான் இங்கே மிகவும் முக்கியமானது. அதை குழந்தைகள் விலகுவாக செய்வார்கள், ஒருவருக்கொருவர் உதவி செய்வார்கள். ஒரு அட்டையிலே ஒரு குழந்தை செய்கிற விளையாட்டை மற்ற குழந்தை மிகவும் அவதானித்து கற்றுக்கொள்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. அது வரும் தப்புக்களை இன்னொரு குழந்தை போய் திருத்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதை தாங்கள் புதுமையாக ஒன்றை கண்டுபிடிப்பது. அதனால் இந்த அட்டை விளையாட்டுகள் மிகவும் முக்கியமானது. இது நாங்கள் இப்பொழுது we are going to join with vowel sound, to use only one vowel sound. ஒரு vowel soundோட கான்சனன்ட்ஸை சேர்த்து விளையாட போறோம். அதுக்கு எல்லா கான்சனன்ட்ஸின் சத்தங்களும் தெரிந்து இருக்க வேண்டியது இல்லை. இப்பொழுது நாங்கள் ஓ எடுத்துட்டோம். ஓவை எடுத்தால் இந்த ஓ சத்தத்தோட வேற என்னென்ன சத்தங்களை நாங்கள் சேர்த்து விளையாட போறோம் பார்ப்போம். ஓ சோ, இட் ஓ டோ, இட் ஓ டோ, இஸ் ஓ சோ, ஓ ஓ மெதுவா ஓ மோ, ஓ ஓ நோ, என்ன சத்தம் ஆருக்கு என்ன சத்தம் ஆர் ஓ ரோ, எம்முக்கு என்ன சத்தம் எம் ஓ மோ. இது
B. B என்ன சத்தம்? bag, box, bun. B O bo. இது P, pen, pen, pencil. P என்ன சத்தம்? O po. G, G என்ன சத்தம்? O go. இப்ப நாங்க சத்தம் ஓவோட சேர்த்தோம். அதே போல நாங்கள் ஒவ்வொரு வவலோடையும் இது மாதிரி சேர்த்து விளையாட வேண்டும். இது A. ஏக்கு என்ன சத்தம்? A. G, G A, A, ga. P A, A, pa. B A, A, ba. N A, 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 ma. N A, R, சத்தம். ra. சில இடங்கள்ல நான் ஃபாஸ்டா போறேன். ஆனால் நீங்க இப்படி ஃபாஸ்டா போக தேவை. அவர்களுக்கு சிந்திப்பதற்கு நிறைய நேரம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இப்ப நாங்கள் அடுத்த ஸ்டெப் எல்லாத்தையும் செய்யவில்லை நான். ஆனாலும் இப்ப இந்த எம் ஒவ்வொரு சத்தத்தையும் 2 வவலோட M O O mo, M A A ma, ஒரு கான்சனன்ட் ஆனால் 2 சத்தம். ஆருக்கு என்ன சத்தம்? R O O ro. R A A ra. G என்ன சத்தம்? G O go. G A ga. சோ இந்த சத்தங்களை நீங்கள் சேர்த்து வச்சு அந்த படங்களோட கேஸ் இன்னைக்கு யார் வருது கே. சோ அப்ப அவர்கள் கேய உருவாக்கலாம். அது மாதிரி நீங்க அதுல ஆக்டிவிட்டிஸை செய்யலாம்.